கீரமங்கலத்தில் உதவி வேளாண்மை விரிவாக்க மையம் கட்டும் பணி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தில் தமிழ்நாடு மாநில வேளாண்மை விற்பனை வாரிய நிதியிலிருந்து ரூபாய் 37 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள உதவி வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடம் கட்டும் பணி தொடக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் தலைமை தாங்கி புதிய கட்டிடம் கட்டும் பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் சிவக்குமார், புதுக்கோட்டை வேளாண்மை இணை இயக்குனர் பெரியசாமி, வேளாண்மை துணை இயக்குனர் சங்கரலட்சுமி, அறந்தாங்கி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், அரசு அலுவலர்கள், திமுக பிரமுகர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பேரூராட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.